ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு நவீன் ஆச்சன். இந்த வீடியோட நாம் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா விவோ Y15 எப்படி ரிங்டோன் வைக்கிறது அதுதான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானும் ஆல் பண்ணிக்கோங்க. அந்த ஆல் பண்ணால் தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க அதுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு போனோன்னே சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன்ஸ் நீங்கள் இருக்குது பாருங்கள். ஈஸி டச், நான் அதுக்கோசரம் தான் ஈஸி டச் கொண்டு வந்தேன். இங்கே பாருங்கள், சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன்ஸ் ஒன்று இருக்குது. ஓகே, நான் தெரியாமல் எதை தொட்டேன். சவுண்ட் அண்ட் வைப்ரேஷனில் போய் இன்கமிங் கால் ரிங்டோன், நான் இங்கே கேரளா சாங் வச்சுருக்கேன். அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் மாற்றணும்னா இப்படி பண்ணி நீங்கள் மியூசிக்கில் இப்படி வந்தோங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் சரி, இந்த மியூசிக்னு இருக்கும். நான் திரும்ப உங்களுக்கு ஒரு வாட்டி காமிக்கிறேன். திரும்ப பாருங்கள், இந்த சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன். அப்புறம் நீங்கள் இதை தந்தீங்கன்னா இன்கமிங் கால் ரிங்டோன் பார்த்துங்க. இன்கமிங் கால் ரிங்டோன் அது தொட்டிங்கன்னா நீங்கள் கஸ்டம் ரிங்டோன் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணது நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். மியூசிக்னா நீங்கள் எங்கே என்ன டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த மியூசிக் இருக்குதுன்னா இங்கே இருக்கும். இதை தொட்டிங்கன்னா வந்துடும். ஓகே गाइस, எந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ஆல் பண்ணிக்கோங்க. ஓகே गाइस, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.